அஸ்ஸலாமு அலைக்கும். VRF ODU யூனிட் லொக்கேஷன் செலெக்ஷன் பற்றி பார்க்கலாம். லொக்கேஷன் செலெக்ஷனில் லொக்கேஷன் யூனிட்டோட வெயிட்டு தாங்கணும். சர்ஃபேஸ் ஃப்ளாட்டாக இருக்கணும். தண்ணி கட்டக்கூடாது. காற்றடிக்கிற டைரெக்ஷனில் யூனிட்டை பொசிஷன் பண்ணக்கூடாது. ரெயின் அல்லது சன்லைட்டில் எக்ஸ்போசர் ஆகாமல் பொசிஷன் பண்ணணும். லிவிங் ஏரியா இல்லை ஆஃபீஸ் ஸ்பேஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாது. டிஸ்சார்ஜ் ஏர் கண்டிஷன் ஸ்பேஸுக்கு ஆப்போசிட்டில் போகணும். ஓவரால் பைப் லென்த் எவ்வளோ கம்மியாக இருக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக இருக்கணும். ஹீட் பம்பாக இருந்தால் கண்டிப்பாக ட்ரெயின் பொசிஷன் கொடுக்கணும்.